சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆப்பிரிக்க நாடான காம்பியாவில் கடந்த ஜூலை மாதம் 5 வயதுக்கு உட்பட்ட 66 குழந்தைகள் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தனர். இவர்கள் டெல்லியை மையமாக கொண்டு செயல்படும் மெய்டன் பார்மசூட்டிகல்ஸ் என்ற நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட மருந்துகளை உட்கொண்டதால் இறந்ததாக காம்பியா அரசு சந்தேகித்துள்ளது. இது தொடர்பாக விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் அந்த நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட 4 இருமல் மற்றும் சளி மருந்தை பயன்படுத்த வேண்டாம் என உலக சுகாதார நிறுவனம் உலக நாடுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. ஏற்கனவே இந்த மருந்துகள் விநியோகிக்கப்பட்டிருப்பதால் அதை உடனடியாக கண்டறிந்து திரும்ப பெறவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. டைஎத்திலின் கிளைகோல் அதிக அளவில் கலந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டால் வயிற்று வலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு, சிறுநீர் கழிப்பதில் பிரச்சினை, தலைவலி, சிறுநீரக பாதிப்பு, மனநிலை பாதிப்பு உள்ளிட்டவை ஏற்படும் என்பதால் புரோமெத்தசைன், கோஃபெக்ஸ்மேலின், மேக் ஆஃப் பேபி காஃப் சிரப், மேக்ரிப் என் கோல்ட் ஆகிய 4 மருந்துகளை குழந்தைகளுக்கு கொடுப்பது மிகவும் ஆபத்தானது என்று அந்த அமைப்பு எச்சரித்துள்ளது. குழந்தைகளின் உயிருக்கு உலை வைக்கும் இதுபோன்ற தரமற்ற மருந்துகளை பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டாம் என்று உலக சுகாதார அமைப்பு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் தங்களது நாட்டில் இந்த மருந்துகள் பயன்படுத்தப்படுகின்றனவா என்பதை சுகாதாரத்துறை அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் என்று அந்த அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது.